Hi, hello friends. Welcome back to Priyascafeteria channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ வந்து பாத்தீங்கன்னா கோதுமை மாவு வச்சு மைக்ரோவேவ் அவன்ல வந்து cupcakes பண்ண போறோம். நல்லா சாஃப்ட் அண்ட் ஃப்ளஃபியா இருக்கும். எப்படி பண்றது சொல்லி பார்க்கலாம். இந்த வீடியோவோட எண்ட்ல வந்து giveaway winner-ஓட டீடைல்ஸ் வந்து வீடியோ எண்ட்ல வந்து அட்டாச் பண்ணிருக்கேன். மறக்காம பாருங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் ஆப்ஷன் வரும், அதை சேர்த்து கிளிக் பண்ணிங்கன்னா எப்போ அந்த மாதிரி வீடியோஸ் போடுறோம் எல்லாம் நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பவுலில் 2 முட்டையை ஆட் பண்ணிக்கலாம். முட்டையோட அந்த ஒயிட் கலர் குட்டிய பார்ட்டிகல்ஸ் இருக்கும், நம்ம அதை எடுத்துட்டோம்னா கேக்கில் வந்து அந்த எக்கோட ஸ்மெல் வந்து அடிக்காது. அது மட்டும் நம்ம தனியாக எடுத்துடலாம். இந்த மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு வந்து பீட் பண்ணுறப்ப வந்து அந்த எக்கோட ஸ்மெல் வந்து கேக்கில் வந்து வரவே வராது. இப்போ நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். எக் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து டபுளாகி வரணும், ஒயிட் கலராக சேஞ்ச் ஆகிடும். இப்போ வந்து நல்லா அடித்த உடனே சுகர் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். 1 கப் வந்து கோதுமை மாவுக்கு வந்து 1/2 கப் அளவுக்கு நான் சுகர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. மொத்தமாகவே நான் சுகர் ஆட் பண்ணிவிட்டேன். நான் பவுடர் பண்ண சுகர் ஆட் பண்ணல, நார்மலாக அப்படியே சுகர் நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பவுடர் சுகர் இருந்தாலும் நீங்கள் அது கூட ஆட் பண்ணிக்கலாம், ஐசிங் சுகர் இருந்தால் கூட. இப்போ நல்லா பீட் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். நடுவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மைக்ரோவேவ் அவனில் வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சிடலாம். ப்ரீ ஹீட் பண்ணுறப்ப தான் நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். கன்வென்ஷன் மோடில் வந்து 180 டிகிரி செல்சியஸில் வந்து நம்ம ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். 10 மினிட்ஸ் வந்து செட் பண்ணியிருக்கேன். 180 டிகிரி செல்சியஸில் 10 மினிட்ஸ் வந்து ப்ரீ ஹீட் ஆகட்டும். ப்ரீ ஹீட் ஆகிறதுக்குள்ளே கேக் பேட்டர் நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். அதுக்கு வந்து 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கலாம். கோதுமை மாவு வந்து அந்த கட்டியே இல்லாமல் கரெக்டாக எடுத்தால் தான் கேக் வந்து பர்ஃபெக்டான ஒரு ப்ளஃபியான கேக் வரும். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா ஆட் பண்ணியிருக்கேன். சால்ட் வந்து 1/4 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், ஓவர் ஸ்வீட்னஸ் நம்மளுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணும். நல்லா ஜெலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ மாவு வந்து ஜெலிச்சாச்சு. பால் வந்து 60 ml ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளேவர்லெஸ் ஆயில் தான் ஆட் பண்ணணும். ஃப்ளேவர் வந்து போட்டிங்கன்னா கேக்கோட ஸ்மெல் வந்து நல்லாவே இருக்காது. ஸோ ஃப்ளேவர்லெஸ் ஆயிலில் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, சன்ஃப்ளவர் ஆயிலில். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா 60 ml ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஓவராக அடிக்கக்கூடாது. நம்ம நல்லா வந்து அடித்து விட்டுட்டோம்னா அந்த ப்ளஃபியான கேக் வந்து நம்மளுக்கு கிடைக்காது. லைட்டாக வந்து கட் அண்ட் ஃபோல்டர் மெத்தடில் வந்து நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா பால் ஆட் பண்ணியிருக்கேன். அகெயின் 60 ml பால் வந்து ஆட் பண்ணிவிட்டு அகைன் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த திக்னஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப டைட்டாக இருந்தாலும் நம்மளுக்கு கேக் வந்து நல்லா சாஃப்ட்டாக வராது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். கொஞ்சமாக கியூட்டி ஃப்ரூட்டி நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேணும்னு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, வேணும்னா ஸ்கிப் பண்ணி விட்டுக்கோங்க. கியூட்டி ஃப்ரூட்டி கப் கேக்ஸ்னால நான் வந்து கோதுமை வச்சு ஹெல்த்தியாக வந்து பண்ணியிருக்கேன். சுகருக்கு பதில் நீங்கள் நாட்டு சக்கரை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். கேக்கோட கன்சிஸ்டன்சி வந்து இப்படி தான் இருக்கணும். பேட்டர் பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் கேக் நல்லா சாஃப்ட் அண்ட் ஃப்ளஃபியாக வரும். முட்டை போட்டுட்டு நல்லா அடித்து வச்சுட்டோன்னா மாவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணக்கூடாது. இந்த அளவுக்கு நான் கட் அண்ட் ஃபோல்டர் மெத்தடில் தான் நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். மைக்ரோவேவ் அவன் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீ ஹீட் பண்ணி ரெடியாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு மோல்டு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு கரண்டி, ஐஸ்கிரீம் வந்து எடுக்கக்கூடிய கரண்டியாக எடுத்துக்கலாம், இல்லை நீங்கள் வந்து நார்மலாக குழம்பு யூஸ் பண்ணுற கரண்டியாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேருந்து எடுத்து ஒரே ஒரு ஸ்கூப் அளவுக்கு நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஓவராக ஃபுல்லாக நம்ம ஆட் பண்ணக்கூடாது. மோல்டு ஃபுல்லாக நம்ம ஆட் பண்ணுறப்ப கப் கேக்ஸ் வந்து ரைஸ் ஆகி வர்றப்ப மேலே வந்துடும். ஸோ உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. மோல்டு இருக்கிறதோட ஆஃப் ஆட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லா மோல்டுமே நம்ம ஆட் பண்ணியாச்சு. உங்களுக்கு வந்து எந்த மோல்டு இருந்தாலும் ஓகே. நான் வந்து இன்றைக்கி வந்து நான் யூஸ் பண்ணியிருக்க மோல்டு வந்து பார்த்தீங்கன்னா சிலிக்கான் மோல்டு வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். மேலே கொஞ்சமாக கியூட்டி ஃப்ரூட்டி ஆட் பண்ணியிருக்கேன். அப்போ வந்து பார்க்குறதுக்கு ஒன்றுமே அழகாக இருக்கும். அதனால மேலே வந்து கியூட்டி ஃப்ரூட்டி கொஞ்சமாக மிக்ஸ்டு கலராக ஆட் பண்ணியிருக்கேன். எல்லா கப் கேக்ஸ் மேலேயும் பார்த்தீங்கன்னா கியூட்டி ஃப்ரூட்டி ஆட் பண்ணியாச்சு. மைக்ரோவேவ் அவனில் வந்து ப்ளேஸ் பண்ணிடலாம். ப்ரீ ஹீட் பண்ணி ரெடியாக இருக்குது. க்ளோஸ் பண்ணிவிட்டு கன்வென்ஷன் மோடில் 180 டிகிரி செல்சியஸில் பேக் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், க்ளோஸ் பண்ணியாச்சு. கன்வென்ஷன் மோடில் 180 டிகிரி செல்சியஸ் வந்து செட் பண்ணிக்கலாம். 180 டிகிரி செல்சியஸில் வந்து 25 மினிட்ஸ் நம்ம வந்து பேக் பண்ண போகிறோம். ஸ்டார்ட் பட்டன் கொடுத்தாச்சு. எந்த மைக்ரோவேவாக இருந்தாலும் ஓகே, 180 டிகிரி செல்சியஸில் 25 மினிட்ஸ் நீங்கள் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். அப்பப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ பாருங்கள் 7.12 மினிட்ஸ் அப்படி இருக்குது, 7.1 அந்த மாதிரி டைமில் வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டேன். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டிக் வச்சு நீங்கள் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து கேக் வந்து நல்லா பேக் ஆகிருக்கும். அந்தமாதிரி ஸ்டேஜில் நீங்கள் எடுத்துருங்க. ஓவராக குக் ஆனாலும் ஹார்டாகிடும். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 25 மினிட்ஸ் நான் வந்து பேக் பண்ணுறதுக்கு டைம் ஃபிக்ஸ் பண்ணேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 7 மினிட்ஸ் சம்திங்லேயே நான் எடுத்துட்டேன். இப்போ வந்து உள்ளே நான் வந்து விட்டு பார்க்குறேன், கேக் நல்லா பேக் ஆகிருக்கு. அதனால் ஆஃப் பண்ணி இப்போயே எடுத்துடலாம். ரொம்ப பேக் பண்ணி விட்டோம்னா 25 மினிட்ஸ்க்குமே ரொம்ப ஹார்ட் ஆகிடும். மேலே வந்து கலர் வந்து ப்ரௌனிஷாக இல்லாமல் பிளாக் கலராக சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிடும். அப்போ வந்து நல்லா இருக்காது. இப்போ பாருங்கள், நம்மளோட மைக்ரோவேவ் அவன் கியூட்டி ஃப்ரூட்டி போட்ட கப் கேக்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். சிலிக்கான் மோல்டில் நம்ம பண்ணியிருக்கனால சாஃப்டாக வந்திருக்கு. வெளியே வந்து உள்ளே அந்த மோல்டில் வந்து இல்லாமல் ஃபிக்ஸ் பண்ணாமல் நம்மளுக்கு அப்படியே வந்திருக்கு ஷேப்பில். சாஃப்டான ப்ளஃபியான கோதுமை வச்சு கப் கேக்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நெக்ஸ்ட் நம்ம பிரியாஸ் டீசாய் பூட்டிக்ஸில் வந்து வின்னர் கிவ்அவே டீட்டெயில்ஸ் வந்து பார்த்துடலாம். வின்னர் வந்து செலக்ட் பண்ணியாச்சு. நிறைய பேர் வந்து இன்ஸ்டாகிராமில் சென்ட் பண்ணியிருந்தீங்க. எனக்கு வந்து கன்ஃபியூஷன் இருந்ததுனால லாஸ்ட்டாக ஒன்று சென்ட் பண்ணியிருந்தீங்க. மிக்ஸ் பண்ணி நான் பார்த்ததில் வந்து ஒரு பர்சனை செலக்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கே தெரியும் ரீசன் என்ன, 2 மந்த்துக்கு முன்னாடி நான் அனௌன்ஸ் பண்ணது. இப்போ தான் வந்து எனக்கு கரெக்டாக போயிட்டுருக்கு வீடியோ போடுறதுக்கு. பாப்பாவை பார்த்துட்டு இருக்கனால எனக்கு கரெக்டாக இருக்குது. பிரியாஸ் டீசாய் பூட்டிக்ஸில் வந்து வின்னர் வந்து பார்த்தீங்கன்னா கிவ்அவே இல்லை, முல்லை ஜெய். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இன்ஸ்டாகிராமில் உங்களோட அட்ரஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் வந்து எனக்கு சென்ட் பண்ணுங்கள். உங்களோட ப்ராடக்ட் வந்து உங்ககிட்ட வந்து ரீச் ஆகும். கிவ்அவே அனௌன்ஸ் பண்ணும்போதே அந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன், 2 சேனலுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிவ்அவே வந்து யார் வந்து வின் பண்ணுறீங்க, எப்போ வந்து கிவ்அவே கொடுக்குறேன், பார்ட்டிசிபேட் பண்ண முடியும்னு சொல்லி டீட்டெயிலான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஸோ 2 சேனலுமே நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. பிரியாஸ் டீசாய் பூட்டிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வின்னரோட அப்டேட் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். அது வந்து கொஞ்சம் லேட் ஆகும். நான் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக அப்லோட் பண்ண பார்க்குறேன். இந்த வீடியோ மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் யூஸ்ஃபுல் வீடியோஸோட உங்களை மீட் பண்ண ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ, டேக் கேர், பை. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை பை.